गुड मॉर्निंग स्टूडेंट्स इन दिस वीडियो वी कैन सी इन द चैप्टर वन नेक्स्ट टॉपिक अबाउट द आर्की बैक्टीरिया अब आर्की बैक्टीरिया पातना दे आर प्रिमिटिव प्रोकैरियोट्स प्रिमिटिव प्रोकैरियोट्सना नॉट वेल डेवलप्ड द न्यूक्लियर मेम्ब्रेन और मेम्ब्रेन बाउंड ऑर्गनेल्स आर absent that is only called as primitive prokaryotes adu engala environment la irukku nu paathona hot springs adu mari romba hot ana edangalla adukapra high salinity high salt content ulla edathila and also low ph soil la low ph irukra soil alladhu water edhilanal adu irukum okay so adu vandu eppadi adu vandu enna nu paathona they are mostly Chemo autotrophs na they can able to prepare their own food using chemical substances like hydrogen sulfide and the mari adha chemo autotrophs appo the unique characters of this archaebacteria nama paathona adu enna na it is made up of the presence of lipids adha romba irukum enna type of lipids la irukum paathna glycerol isopropyl ethers adha la adha cell membrane la irukum appo adunala da inda chemical composition cell membrane la irukkanaala they can resistance against antibiotics and lytic agents na which can able to destroy the bacteria some chemical substances which can able to destroy the bacteria and adukala adu resistance a irukku because of the chemical substances which are present in the cell membrane la irukkakoodiya chemical substances nala adu vandu enadhu they can able to resist antibiotics and also lytic agents appo examples for archaebacterium paathona methanobacterium halobacterium and thermoplasma appo idhu dhaan vandu enadhu examples for archaebacteria next we are going to see about cyanobacteria appo cyanobacteria ku innor name enna nu paathona blue green algae அப்போ இந்த சைனோபாக்டீரியா அது வந்து என்ன எப்போ அது வந்து எப்போ அது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா their abundance in fossil record the fossil some organism adala deposit aagi fossil deposit extinct ana organism adu da nama vandu enna solrara adu vandu deposits a irukum appo adu vandu eppadi irukna colonies of cyanobacteria adu enga irukna அப்போ colonies of cyanobacteria bind with எங்க அத ஒட்டி இருக்குன்னு பார்த்தனா கால்சியம் கார்பனேட் அப்படினு கண்டுபிடிச்சிருக்காங்க ஃபாசில் ரெக்கார்ட்ல அதுல வந்து என்னது முன் ஓ அது வந்து சம் ஆர்கானிசம் ஹஸ் பீன் எக்ஸ்டிங்க்ட் ஆன ஆர்கானிசம்ஸ் வந்து அப்படி பார்க்கறப்போ அப்ப சைனோபாக்டீரியா வந்து எந்த காலங்கள்ல கிடைச்சதுன்னு நம்ம பார்க்கறப்போ அந்த மாதிரி அந்த ஸ்ட்ரோமலோலைட்ஸ் அந்த மாதிரி அதுதான் வந்து அதுலேருந்து தான் வி கேன் ஏபிள் டு கெட் த ட்ரூத் அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா அது எப்படி டெபாசிட் ஃபார்ம்டு வென் காலனிஸ் ஆஃப் சைனோபாக்டீரியாஸ் நிறைய சைனோபாக்டீரியா வந்து காலனி மாதிரி ஃபார்ம் பண்ணி அது என்ன எப்படி இருக்குது பைண்ட் வித் த கால்சியம் கார்பனேட் அது வந்து எல்லாரையும் காலனி மாதிரி ஃபார்ம் பண்ணி அது வந்து என்னது கால்சியம் கார்பனேட்டாக பைண்ட் ஆகி இருக்கும் அப்போது இந்த ஜியலாஜிக்கல் ஏஜ் படி பார்த்தோம்னா அது எவ்வளோ பில்லியன் இயர்ஸ் 2.7 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னலே உள்ளது அப்போ இந்த சைனோபாக்டீரியா எதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தோன்னா ஹெல்ப்ஸ் இன் ரைசிங் த லெவல் ஆஃப் ஃப்ரீ ஆக்சிஜன் இன் த அட்மாஸ்ஃபியர் அட்மாஸ்ஃபியரில் உள்ள ஃப்ரீ ஆக்சிஜனை வந்து வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த சைனோபாக்டீரியா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்போ இந்த சைனோபாக்டீரியா அது வந்து பாப்புலர்லி இட் இஸ் கால்ட் அஸ் அதர்வைஸ் கால்ட் அஸ் ப்ளூ க்ரீன் ஆல்கே அதர்வைஸ் இட் இஸ் கால்ட் அஸ் ப்ளூ க்ரீன் ஆல்கே ப்ளூ க்ரீன் ஆல்கே ஸோ இப்போ சைனோபாக்டீரியான்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஃபோட்டோசிந்தட்டிக் அது வந்து என்னது எப்படி இருக்குது ஃபோட்டோசிந்தட்டிக்னா தே கேன் ஏபிள் டு ப்ரிப்பேர் தேயர் ஓன் ஃபுட் தே கேன் ஏபிள் டு ப்ரிப்பேர் தேயர் ஓன்
food. They can able to prepare their own food. அதுக்கப்புறம் prokaryotic organism. Prokaryotic organism na they do not have well developed நியூக்ளியார் மெம்பரேன் மெம்பரேன் போண்ட் ஆர்கனல்ஸ்லாம் இருக்காது. என்னது ரைபோசோம் இந்த லைசோசோம் மைட்டோகாண்ட்ரியா கால்ஜி பாடிஸ் அதெல்லாம் வந்து இருக்காது. பட் இட் பிலாங்ஸ் டு எ குரூப் கால்டு சைனோஃபைசியே. சைனோஃபைசிய குரூப்பில் சேர்ந்தது. அப்போது இந்த சைனோ பாக்டீரியா வந்து ரொம்ப ப்ரிமிட்டிவ் ஃபார்ம்ஸ் தான். அது மோஸ்ட்லி எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா ஃப்ரெஷ் வாட்டரில், ஃப்ரெஷ் வாட்டர் அந்த லேக்கு பாண்டு அதிலெல்லாம் அந்த மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் அண்ட் ஆல்சோ ஃபியூ ஆர் மெரெயின்னு பார்த்தோம். எக்ஸாம்பிள் வந்து டைகோடெஸ்மியம் அண்ட் டெர்மா கார்பா அதெல்லாம் தான் என்னது மெரெயினில் அல்லது ஓஷன் அல்லது சீல இருக்கும். அப்புறம் இன்னொரு பாக்டீரியா ஒன்று இன்னொரு சைனோ பாக்டீரியா இருக்குது என்னது ட்ரைகோடெஸ்மியம். அது வந்து என்னது என்ன சைனோ பாக்டீரியம் அதுதான் வந்து என்னது ரெட் கலர் டு சி. இந்த ரெட் சீன்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ரெட் சி. அது வந்து எதுக்கு அந்த ரெட் சி வந்து ரெட் கலரில் இருக்குதா? பிகாஸ் ஆஃப் த ப்ரெசன்ஸ் ஆஃப் திஸ் பாக்டீரியம். இந்த பாக்டீரியம் சைனோ பாக்டீரியம் நேம்லி ட்ரைகோடெஸ்மியம் அந்த பாக்டீரியா இருக்கிறதுனால தான் அது வந்து என்னது அந்த ரெட் சி வந்து எப்படி இருக்குது ரெட் கலரில் இருக்குது. சரி, அப்புறம் இன்னும் நிறைய சைனோ பாக்டீரியா நாஸ்டாக்கு அதுக்கப்புறம் அனபீனான்னு பார்த்தோன்னா அதெல்லாம் எங்கே இருக்குன்னா இந்த கொரோலாய்ட் ரூட் ஆஃப் சைக்கஸ். சைக்கஸில் டூ டைப்ஸ் ஆஃப் ரூட் இருக்குது. ஒன்று வந்து கொரோலாய்ட் ரூட், இன்னொரு வந்து மேலே உள்ள ரூட்டு. அந்த கொரோலாய்ட் ரூட் கொரோலாய்ட் ரூட்டில் இந்த நாஸ்டாக் அனபீனான்னு சொல்கிற இந்த சைனோ பாக்டீரியா இருக்குது. அப்புறம் இன்னும் அது போக அசோலா, அது வந்து அக்வாட்டிக் ஃபேன், வாட்டரில் உள்ள வாட்டர் அக்வாட்டிக் ஃபார்ம் அது வந்து அசோலா. அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா அது வந்து அக்வாட்டிக் ஃபார்மாக இருக்குது, அக்வாட்டிக் ஃபேனாக இருக்குது. அது போக ஆந்தோசிராஸ்ன்னு ஒரு சைனோ பாக்டீரியா இருக்குது. இட் இஸ் அதர்வைஸ் கால்ட் அஸ் இட் இஸ் ப்ரெசன்ட் இன் தாலஸ் ஆஃப் ஆன்வர்ட்ஸ். தேலஸ் ஆஃப் ஆன்வர்ட்ஸ். அப்போ அந்த தேலஸில் தேலஸ்னானது பிளான்ட் பாடி. அந்த பிளான்ட் பாடியில் இருக்கிற அந்த ஆந்தோசிராஸ் இஸ் ஷோஸ் அண்ட் சிம்பயாட்டிக் அசோசியேஷன். சிம்பயாட்டிக்னா அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த ரெண்டுமே வந்து பெனிஃபிஷியல் அடையும். அதுதான் சிம்பயாட்டிக் அசோசியேஷன் சொல்கிறது. இட் கன் ஏபிள் டு ஃபிக்ஸ் த அட்மாஸ்பரிக் நைட்ரஜன். இட் கன் ஏபிள் டு ஃபிக்ஸ் த அட்மாஸ்பரிக் நைட்ரஜன். அப்புறம் அது போக க்ளோயோ கேப்சா நாஸ்டாக் சைட்டோனிமா ஆர் ஃபவுண்ட் ஆஸ் ஃபைகோ பியான்ஸ் இன் லைக்கன் தேலை. லைக்கன் தேலையிலையும் வந்து அது இந்த மாதிரி சைனோ பாக்டீரியா இருக்குது. சைனோ ஃபைகோ பியான்ஸ்னால் இட் கேன் ஃபவுண்ட் எவ்ரிவேர் சைகோ பியான்ஸ். அப்போது வந்து இந்த மாதிரி சைனோ பாக்டீரியா நேம்லி நாஸ்டாக்கு சைட்டோனிமா அண்ட் க்ளியோ கேப்சா அது எங்கே இருக்குன்னா லைக்கன் தேலஸ் ஆஃப் த லைக்கன் பிளான் பாடி ஆஃப் த லைக்கனில் இருக்குது. சரி, அப்போ இதோடைய சாலியன் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இதோடைய சாலியன் ஃபீச்சர்ஸ் இந்த சைனோ பாக்டீரியாவோட சாலியன் ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா அது வந்து ஆல்ரெடி நான் சொன்னேன். அது வந்து என்னது ப்ரோகேரியாட்ஸ். ப்ரோகேரியாட்ஸ்னு என்னது நியூக்ளியர் பவுண்ட் மெம்பரேன் ஆர்கனல்ஸ் எல்லாம் அது மெம்பரேன் பவுண்ட் ஆர்கனல்ஸில் ஆப்சண்ட்டாக இருக்கும். ப்ரிமிட்டிவ் இந்த நியூக்ளியஸ் வந்து ப்ரிமிட்டிவாக இருக்கும். அதுதான் ப்ரோகேரியாட்ஸ். அண்ட் ஆல்சோ லேக் மொட்டைல் ரீப்ரொடக்டிவ் ஸ்ட்ரக்சர். மொட்டைல்னால் தே கான்ட் ஏபிள் டு மூவ் அதான் மொட்டைல்னு சொல்கிறது. சரி, அதுக்கப்புறம் இந்த தேலஸ் வந்து எப்படி இருக்குன்னா சிங்கிள் செல்லாக இருக்கும். அது வந்து எதுலன்னு பார்த்தோன்னா கோரோ காக்கஸ் அல்லது காலனியாக ஃபார்ம் ஆகிருக்கும். நிறைய சைனோ பாக்டீரியா சேர்ந்து காலனியாக ஃபார்ம் ஆகிருக்கும். அது வந்து என்னது க்ளியோ கேப்சா. க்ளியோ கேப்சா சில இது ஃபிலமெண்ட் மாதிரி தின் த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சராக இருக்கும். அது எக்ஸாம்பிள் வந்து நாஸ்டாக்கு. அப்புறம் எப்படி அது மூவ் பண்ணுதுன்னு பார்த்தோன்னா எனக்கு கிளைடிங் மூமெண்ட். எக்ஸாம்பிள் ஆசிலேட்டோரியா. ஆசிலேட்டோரியாங்கிற சைனோ பாக்டீரியா இட் ஷோஸ் கிளைடிங் மூமெண்ட். கிளைடிங் மூமெண்ட். அதுக்கப்புறம் அதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா இந்த புரோட்டோபிளாசம் அப்படின்னு பார்க்குறப்போ அது வந்து என்னது டிஃபரன்ஷியேட்டட் இன்ட்டு சென்ட்ரல் ரீஜியன். அது வந்து சென்ட்ரோபிளாசம். அதுக்கப்புறம் பெரிஃபீரியல் கார்னரில் வந்து ஒரு ரீஜன் வந்து என்ன சொல்கிறேன்னா குரோமோ
குரோமோபிளாசம். எதுக்கு வந்து குரோமோபிளாசம்னா அது வந்து குரோமேட்டோஃபோர் அதில் இருக்கும். அது போக ஃபோட்டோசிந்தட்டிக் பிக்மெண்ட் போக பிகாஸ் இட் கேன் ஏபிள் டு ப்ரிப்பேர் தயர் ஓன் ஃபுட். அதனால் ஃபோட்டோசிந்தட்டிக் பிக்மெண்ட் வந்து என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா சி சைக்கோ ஃபைக்கோசயனின், அதுக்கப்புறம் சி ஃபைக்கோ எரித்ரின், அது போக மயாக்சிசாந்தின் அண்ட் மெக்ஸோசாந்தோஃபில். இதெல்லாம் ஃபோட்டோசிந்தட்டிக் பிக்மெண்ட், தே கேன் ஏபிள் டு ப்ரிப்பேர் தேர் ஓன் ஃபுட். அந்த ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக இந்த பிக்மெண்ட்லாம் இருக்குது. அண்ட் ஆல்சோ ரிசர்வ் ஃபுட் மெட்டீரியல் என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்த்தோன்னா ஸ்டார்ச், சைனோஃபேசியன் ஸ்டார்ச் தான் அது ஃபுட் மெட்டீரியலாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் சில இதில் நம்ம பார்த்தோம்னா கலர்லெஸ் செல்ஸ் இருக்குது. அந்த எங்கெல்லாம் அது டெர்மினல் அந்த டிப் ஆஃப் த தேலஸ் அந்த இது பேர் என்னென்னா ஹெட்ரோசிஸ்ட். இந்த சம் ஃபார்ம்ஸ் இந்த சம் இன் சம் ஃபார்ம்ஸ் ஆஃப் சைனோபாக்டீரியா வி கேன் ஏபிள் டு சி கலர்லெஸ் செல். ஒரு கலர்லெஸ் செல் இருக்கும், அது எந்த எந்த இடத்துலலாம் இருக்குதுன்னு பார்த்தோன்னா சில நேரம் டெர்மினலாக இருக்கும், டெர்மினல்னால் எண்டில் இருக்கும், அல்லது இன்டர் கேலரி இன்பிட்வீனில் இருக்கும், இன்பிட்வீன் பொசிஷன். அது பேர் என்னென்னா ஹெட்ரோசிஸ்ட். தே ஆர் இன்வால்வ் இன் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன், அதுதான் அட்மாஸ்பரிக் நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிருக்குது. அப்போ வாட் ஆர் ஹெட்ரோசிஸ்ட், இதேமே ஆஸ்க் வாட் ஆர் ஹெட்ரோசிஸ்ட். சரி, அது ஒரு கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ். அதுக்கப்புறம் ரீப்ரொடக்ஷன் எடுத்துக்கிட்டோன்னா யூஸ்வலாக வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் நடக்கும், வெஜிடேட்டிவ் மெத்தட் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் நடக்கும். அது போக ஃபிஷன் நடக்கும், அப்புறம் எண்டோஸ்போர் ஃபார்மேஷனும் நடக்கும். இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் வி கேன் ஏபிள் டு சி. அதுக்கப்புறம் மியூசிலேஜ் சப்ஸ்டன்ஸ் வந்து அது வந்து சேலஸில் இந்த சைனோஃபேஷியன் குரூப்பில் வந்து இருக்கும். அந்த மியூசிலேஜ் சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதுனால திஸ் குரூப் இஸ் ஆல்சோ கால்ட் ஆஸ் மிக்ஸோஃபைசியே. சில மியூசிலேஜினஸ் சப்ஸ்டன்ஸ், மியூசிலேஜினஸ் சப்ஸ்டன்ஸ்னால் ஒரு ஜெல்லி லைக் அல்ல ஃப்ளூயிட் லைக் சப்ஸ்டன்ஸ் வந்து தேலஸில் பிளான்ட் பாடியில் இருக்கிறதுனால அது வந்து இட்ஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் ஆஃப் திஸ் குரூப். அது இருக்கிறதுனால இந்த குரூப்பை வந்து இன்னொரு பேர் கூட சொல்லலாம், மிக்ஸோஃபைசியே. செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் வந்து ஆப்சண்ட்டாக இருக்குது. அப்புறம் எக்ஸாம்பிள்னு பார்த்தோன்னா மைக்ரோசிஸ்டிஸ், ஆர்ஜினோசா, அனபீனா, ஃப்ளாஸ், அக்யூவா காஸ் வாட்டர் ப்ளூம்ஸ் அண்ட் ரிலீசஸ் டாக்ஸின் அண்ட் அஃபெக்ட் அக்வாட்டிக் ஆர்கானிசம். இந்த ரெண்டு சைனோபாக்டீரியா, இந்த ரெண்டு சைனோபாக்டீரியா என்ன பண்ணுதுன்னா இட் ரிலீசஸ் டாக்ஸிக்ஸ், டாக்ஸிக்ஸ்னா பாய்சனஸ் சப்ஸ்டன்சஸ். அது வந்து அக்வாட்டிக் ஆர்கானிசத்தை அஃபெக்ட் பண்ணக்கூடிய பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ் அது வந்து என்னது வாட்டரில் அது வந்து எக்ஸ்போஸ் பண்ணும். அப்போ மோஸ்ட் ஆஃப் தெம் ஃபிக்ஸ் அட்மாஸ்பரிக் நைட்ரஜன் அண்ட் ஆர் யூஸ்ட் ஆஸ் பயோ ஃபர்டிலைசர்ஸ். பயோ ஃபர்டிலைசர்ஸாகவும் அதை நம்ம யூஸ் பண்ணலாம். பயோ ஃபர்டிலைசர்ஸ்க்கு எக்ஸாம்பிள் தான் நாஸ்டாக், அனபீனா. அப்புறம் இன்னொரு சைனோபாக்டீரியா வந்து ஸ்பைருலினா இருக்குது, அது வந்து ரிச் இன் ப்ரோட்டீன், அதில் வந்து என்னது ப்ரோட்டீன் ரிச் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது வந்து இட் இஸ் யூஸ்ட் அ சிங்கிள் செல் ப்ரோட்டீன், சிங்கிள் செல் ப்ரோட்டீனாக நம்ம வந்து நியூட்ரிஷியஸ் சப்ஸ்டன்ஸ்க்காக யூஸ் பண்ணலாம். சரி, அப்புறம் தீஸ் ஆர் ஆல் த வேரியஸ் ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சைனோபாக்டீரியா. So if you see the diagram, there are some of the diagrams they have given for you. This diagram shows the sexual structure and reproduction in cyanophysia. Structure of some cyanophysia, cyanophysian algae, that is blue-green algae, and reproduction in the mari nadakkudhu. Sari, appo Chorococcus, this is one type of, first one is one type of blue-green algae. Adutha vandhu Gliocapsa, adu vandhu adutha blue-green algae. Appo Nostoc, third one, adu vandhu chain mari irukku, Nostoc, chain. Adu cyanobacteria adha blue-green algae. Adu spirulina, spring mari irukku, spirulina. Spirulina vandhu rich in protein, which is used as single செல் புரோட்டீனாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரீப்ரொடக்ஷன் பார்த்தோம்னா ஃபிஷன், ஃபிஷன் வந்து எப்படி நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் செல் சைனோ ஆல்கே இருக்கும், அது வந்து என்னது ஃபஸ்ட்டு நியூக்ளியர் இப்போ இருக்கிற பார்ட்டில் டிவைட் ஆகும், டிவைட் ஆகி ரெண்டாக பிரியும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது சைனி
சைனிகோசிஸ்டிஸ் சைனிகோசிஸ்டிஸ் அப்புறம் அக்கீனட் எக்ஸாம்பிள் அனபீனா அனபீனாங்கிற ப்ளூ க்ரீன் ஆல்கே எண்டோஸ்போர் ஃபார்மேஷன் எதில் இருக்குதுன்னு பார்த்தோன்னா டெர்மா கார்பா டெர்மா கார்பா அப்போ தீஸ் ஆர் ஆல் த டயக்ராம்ஸ் விச் ரெஃபர்ஸ் விச் ஷோஸ் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் சம் சைனோ பேக்டீரியா அண்ட் ஆல்சோ த ரீப்ரொடக்ஷன் டேக் பிளேஸ் இன் சம் சைனோ பேக்டீரியா சரி அதோட சைனோ பேக்டீரியா முடியுது நெக்ஸ்ட் ஒன் மைக்கோபிளாஸ்மா ஆர் மொலிக்யூல்ஸ் மைக்கோபிளாஸ்மா ஆர் மொலிக்யூல்ஸ் அப்போ மைக்கோபிளாஸ்மானா என்னன்னு பார்த்தோம்னா அது வெரி ரொம்ப சின்னதாக வெரி ஸ்மால் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெஷர்மெண்ட்டை பார்த்தோம்னா 0.1 to 0.5 μm அது வந்து பிளியோமார்ஃபிக் கிராம் நெகட்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அப்போ கிராம் நெகட்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் கிராம் பாசிட்டிவ் கிராம் நெகட்டிவ் கிராம் பாசிட்டிவ்னா இட் கேன் ஏபிள் டு ரீடெயின் த வைலட் கலர் ஸ்டெயின் அந்த வைலட் கலர் சொல்யூஷனில் போட்டோன்னா அது வந்து பேக்டீரியா வந்து அது வந்து அந்த ஆர்கானிசம் வந்து அந்த வைலட் கலரை வந்து இட் வென் அப்சர்வ் நெகட்டிவ்னா இட் ஓன்ட் அப்சர்வ் தட் கலரிங் சப்ஸ்டன்ஸ் அதான் கிராம் நெகட்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அப்போ இது ஃபஸ்ட்டு வந்து யார் வந்து இதை செப்பரேட் பண்ணான்னு பார்த்தோன்னா நோகார்ட் அண்ட் இஸ் கொல்லிங்ஸ் இந்த இயர் 1889 சரி அதுக்கப்புறம் அது எங்கே இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தோம்னா ப்ளூரல் ஃப்ளூயிட் ஆஃப் கேட்டில் அஃபெக்டட் வித் பொவைன் ப்ளூரோ நிமோனியா அப்போ ப்ளூரோ ஃப்ளூயிட் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா லங்ஸில் வந்து அந்த ப்ளூரல் மெம்பரேனுக்கு இடையில ப்ளூரல் ஃப்ளூயிட் இருக்கும் அந்த ஃப்ளூயிடில் கேட்டில் உள்ள அந்த ஃப்ளூயிடில் அஃபெக்டட் பை ஒன் நிமோனியா இல்லை நிமோனியானாலே அது என்னது லங்ஸில் தான் அஃபெக்ட் பண்ணும் த நேம் ஆஃப் த டிசீஸ் ஒன்லி பொவைன் ப்ளூரோ நிமோனியா அப்போ இதை பார்க்குறப்போ இந்த அதில் வந்து செல்வால் இருக்காது and appears like fried egg in culture அப்போ கல்ச்சர் நம்ம பண்ணுறப்போ இந்த மைக்கோபிளாஸ்மாவை கல்ச்சர் பண்ணுறப்போ அது எப்படி அப்பியர் ஆகுதுன்னு பார்த்தோம்னா ஃப்ரைடு எக் மாதிரி அப்பியர் ஆகும் கல்ச்சர் பண்ணுறப்போ அந்த அப்புறம் டிஎன்ஏல வந்து யூஸ்வலாக என்ன பார்த்தோன்னா அதில் டிஎன்ஏ என்னது நியூக்ளியார் மெட்டீரியல் அந்த நியூக்ளியார் மெட்டீரியலில் என்ன இருக்கும்னு பார்த்தோம்னா அது வந்து என்னது குவானைன் அண்ட் சைட்டோசின் content than true bacteria low கம்மியாக தான் குவைனைன் அண்ட் சைட்டோசின் குவைனைன் அண்ட் சைட்டோசின் வந்து நியூக்ளியோடைட்ஸ் அது சரியா நியூக்ளியோடைட்ஸ் வந்து குவைனைன் அண்ட் சைட்டோசின் அளவு வந்து எப்போவுமே கம்மியாக இருக்கும் மற்ற பேக்டீரியாவை கம்பேர் பண்ணும்போது அப்போ இதுவும் நிறைய டிசீஸை வந்து பிளான்ட்ஸில் அனிமல்ஸ்லலாம் நிறைய டிசீஸ் காஸ் பண்ணும் இப்போ நிறைய டிசீஸ்னால் பிளான்ட்ஸ்லேயும் அனிமல்ஸ்லேயும் நிறைய டிசீஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பிளான்ட்ஸ்லன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லிட்டில் லீஃப் ஆஃப் பிரிஞ்சால் அதுக்கப்புறம் விச்சஸ் ப்ரூம் ஆஃப் லெக்யூமின்ஸ் அது மாதிரி ஃபில்லோடி ஆஃப் கிளவுஸ் சாண்டல் ஸ்பைக் ஆர் சம் பிளான்ட் டிசீசஸ் காஸ் பை மைக்கோ பிளாஸ்மா பிரிஞ்சாலில் உண்டாகுது அப்புறம் லெக்யூமினஸ் பிளான்ட்ஸில் சம் டிசீசஸ் உண்டாகுது கிளவுஸில் வந்து ஒரு டிசீஸ் உண்டாகுது அப்புறம் சாண்டில் ஸ்பைக் இன் சம் பிளான்ட்ஸ் சரி அப்போ இந்த ப்ளூரோ நிமோனியா இஸ் காஸ் அது வந்து எதனால காஸ் பண்ணப்படுதுன்னா மைக்கோபிளாஸ்மா மைக்காய்டஸ் சரி அப்போ ஸ்ட்ரக்சர் ஆஃப் மைக்கோபிளாஸ்மா தான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கு ஃபிகர் 1.7 அதில் வந்து எனக்கு டிஎன்ஏ ஸ்ட்ராண்ட் அந்த டிஎன்ஏ தான் நியூக்ளியர் மெட்டீரியல் அதான் டிஎன்ஏ ஸ்ட்ராண்ட் வவுண்டாகி இருக்குது அதுக்கப்புறம் அவுட்டர் இட் இஸ் கவர்ட் பை செல் மெம்பரேன் அதுக்கப்புறம் இட் இஸ் ஆல் ப்ரெசன்ஸ் ஆஃப் ரைபோசோம் ஆல்சோ ஷோன் தயர் ஓகே ஸோ தட் இஸ் அபவுட் த மைக்கோ பிளாஸ்மா நெக்ஸ்ட் இஸ் ஆக்டினோ பேக்டீரியா அல்லது ஆக்டினோ மைசிஸ் லாஸ்ட் ஒன் பேக்டீரியா லாஸ்ட் ஒன் சரி த ஆக்டினோ மைசிஸ் அப்போ அது வந்து அதர்வைஸ் ஆல்சோ கால்ட் அஸ் ரே ஃபங்கை எதனால் அது ரே ஃபங்கைன்னு சொல்கிறாங்கன்னா பிகாஸ் ஆஃப் தேர் மைசீலியா லைக் க்ரோத் அது வந்து எனது மைசீலியா ஹேர் லைக் க்ரோத்தாக இருக்கும் அதனால தான் அது வந்து ரே ஃபங்கைன்னு சொல்கிறாங்க அப்போ இது வந்து என்ன இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தோன்னா அனரோபிக் ஆர் ஃபேக்கல்டேட்டிவ் அனரோபிக் மைக்ரோ ஆர்கானிசம் அனரோபிக்னா என்னது ஏரோபிக்னா ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜனில் தான் இருக்கும் இது அனரோபிக்னா ஆப்சன்ஸ் ஆஃப் ஆக்சிஜனில் இருக்கும் அட் த சேம் டைம் கிராம் பாசிட்டிவ் தே கேன் ஏபிள் டு ரீடெயின் த கலர் ஸ்டெயின் அதுதான் கிராம் பாசிட்டிவ் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டிஎன்ஏ வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தோன்னா ஐ குவானைனும் சைட்டோசின் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும் ஸோ குவானைன் ஐ சைட்டோசின் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும் ப்ரீவியஸ் மைக்கோபிளாஸ்மாவில் எப்படி பார்த்தோம் லோவாக இருக்கும்னு பார்த்தோம் அப்படி தானே இதில் வந்து எப்படி டிஎன்ஏ கண்டென்ட் எப்படி இருக்குது ஹையாக இருக்குது அதுக்கு தான் எக்ஸாம்பிள் வந்து ஸ்ட்ரெப்டோமைசிஸ்ங்கிற ஒரு பாக்டீரியா சரி அப்புறம் இந்த ஃப்ராங்கியா அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்குது அது வந்து என்னது சிம்பயாட்டிக் ஆக்டினோ
பேக்டீரியம். அது என்ன பண்ணுனா, சிம்பயாட்டிக்னு என்ன சொன்னேன், எந்த ஆர்கானிசத்தில் வாழுதோ அந்த ஆர்கானிசமும் யூஸ்ஃபுல்லாகவும் இந்த பேக்டீரியாவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் சிம்பயாட்டிக் அசோசியேஷன் சொல்கிறது. அது எங்கே இருக்கும்னு பார்த்தோம்னா, ரூட் நாடியூல்ஸ் அண்ட் ஃபிக்சஸ் த அட்மாஸ்பரிக் நைட்ரஜன் இன் நான் லெக்மினஸ் பிளான்ட் சச்சஸ் ஆல்னஸ் அண்ட் கேஷ்யூரினா. அப்போது ஆல்னஸும் அந்த கேஷ்யூரினா பிளான்ட்டில் அது வந்து அட்மாஸ்பரிக் நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால இந்த பேக்டீரியா ஃப்ராங்கியா ஆக்டினோ பாக்டீரியாங்கிற இந்த ஆக்டினோ பாக்டீரியா அது வந்து ரூட் நாடியூல்ஸில் இருக்கிறதுனால தே கன் ஏபிள் டு ஃபிக்ஸ் த அட்மாஸ்பரிக் நைட்ரஜன் ஃபார் தீஸ் டூ பிளான்ட்ஸ் ஆல்னஸ் அண்ட் கேஸ்ட்ரூனியா. அப்புறம் தே ப்ரொடியூஸ் மல்டி செல்லார் ஸ்பொராஞ்சியம். அது வந்து என்னது ரீப்ரொடக்ஷன் அப்போ என்னது மல்டி செல்லுலார் ஸ்பொராஞ்சியமை ப்ரொடியூஸ் பண்ணும். சரி, அதுக்கப்புறம் ஆக்டினோமைசிஸ் போவிஸ். அது வந்து எங்கே வாழுதுன்னு பார்த்தோம்னா, ஓரல் கேவிட்டிஸ் அண்ட் காஸ் லம்பி ஜா. இந்த ஜாவில், இந்த ஜால் நம்ம ஹியூமன் ஜா அல்லது அனிமல் ஜா, இந்த ஓரல் கேவிட்டி தொண்டை நேசல் கேவிட்டியில் அது இட் க்ரோவும். சரி, அடுத்த ஸ்டெப்டோமைசிஸ்ங்கிற ஒரு ஆக்டினோ பாக்டீரியம் வந்து எங்கே இருக்குன்னா, மைசீலியல் ஃபார்மிங் ஆக்டினோபயோட்டிக் விச் லிவ்ஸ் இன் சாயில். அது வந்து சாயிலில் இருக்கிறனால தான் இந்த மழை பெய்கிறப்போ எர்த்தி ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வருதுல்ல, எர்த்தி ஓடர் டு சாயில் ஆஃப்டர் ரெயின் விச் இஸ் டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஜியோஸ்மைன்ஸ். அது வந்து என்னது, இட் வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட். அப்போ இந்த ஸ்டெப்டோமைசிஸ் அது அந்த பாக்டீரியா வந்து எங்கே இருக்குது, சாயிலில் இருக்குது. இந்த சாயிலில் அது இருக்கிறதுனால தான் ரெயின் வந்த பிறகு மழை பெஞ்ச பிறகு ஒரு மாதிரி ஒரு ஓடர் வரும். தட் ஓடர் இஸ் கால்ட் அஸ் எர்த்தி ஓடர். அந்த ஸ்மெல் வரும். அது எதனால் வருதுன்னு பார்த்தோன்னா, பிகாஸ் ஆஃப் த ப்ரெசன்ஸ் ஆஃப் அன் ஒன் ஆர்கானிக் காம்பவுண்ட். வாலட்டைல்னா ஸ்மெல். அந்த ஆர்கானிக் காம்பவுண்ட் நேம் ஜியோஸ் மைன்ஸ். அந்த ஆர்கானிக் காம்பவுண்ட் வந்து இந்த பாக்டீரியாவில் ஆக்டினோ பாக்டீரியாவில் இருக்கிறதுனால தான் இந்த அது வந்து சாயிலில் இருக்குது. அந்த சாயிலில் இருக்கிறதுனால மழை பெஞ்சோடனே ஒரு வாடை வருது. யூ மே நோட்டீஸ் தட் ஒன், பார்த்துருப்பீங்கல்ல, மழை பெஞ்சப்போ ஒரு வாடை வரும் மழை பெஞ்சி கொஞ்ச நேரத்தில். அப்போது அந்த வாடை வர்றது எதுக்கு, இந்த சாயிலில் உள்ள இந்த பாக்டீரியானால தான் வருது. அந்த பாக்டீரியாவில் செல் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்கிறது, அதனால தான் அந்த வாடை வருது. அதுக்கப்புறம் அது போக இம்பார்ட்டன்ட் ஆன்டிபயோட்டிக்ஸ் ஸ்டெப்டோமைசின் குளோரோராஃபினிகால் அண்ட் டெட்ராசைக்ளின் ஆர் ஆல்சோ ப்ரொடியூஸ் ஃப்ரம் தீஸ் ஜீனஸ் ஸ்டெப்டோமைசிஸ். அப்போ ஸ்டெப்டோமைசின் அதுலேருந்து சில ஆன்டிபயோட்டிக் குளோரோராஃபினிகால் நம்ம டெட்ராசைக்ளின் சில ஆன்டிபயோட்டிக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இந்த ஆக்டினோமைசிஸ் ஃபங்கை பாக்டீரியாவில் இருந்து. அண்டர்ஸ்டூட்? ஸோ வித் தீஸ் வி ஃபினிஷ் த டாபிக் பாக்டீரியா.